அகிலம் போற்றும் திருமணம் இம்மை மறுமை நலன்களை என்றும் அருளும் திருமணம். அழகு மதுரை தென்றலே அங்கையர் கண்ணம்மையே சங்கரனார் துணைவியே சாம்பச்சிவன் தலைவியே கங்கை சூடும் நாதன் மேல் காதல் கொண்ட தேவியே மங்களம் அருளுகின்ற அகிலம் போற்றும் திருமணம். பாண்டி மன்னன் செல்வியாய் பைந்தமிழின் செல்வமாய் வேண்டி நின்ற வேள்வியில் விளைந்தாள் தேவி ஜோதியாய். காஞ்சனையாள் அன்பிலே கனிந்தாள் தேவி ஞானமாய் வாஞ்சையுடன் பணிந்தனர் வானவரும் யாவரும். முறுவல் அவள் இதழ்களில் மூன்று தனம் மேனியில் கண்ட மன்னன் திகைத்தனன் கடவுள் வானில் செப்பினன். என்று இவள் கணவனை எதிரில் இவள் காண்பளோ அன்று இவள் ஒரு தனம் மறையும் என்று கூறினன். ஆயகலைகள் யாவையும் அழகு மீனால் கற்றனள் பாண்டி நாட்டின் அரசியாய் பட்டம் சூட்டிக் கொண்டனள். அசையும் தென்றல் வடிவமாய் திசைகள் எட்டும் வென்றனள் தேசம் யாவும் வென்றனள் அன்னை இமயம் சென்றனள். வெல்ல வந்த தேவியை வென்றுவிட்ட ஈசனும் மெல்ல இதழ் மலரவே தனம் ஒன்று மறைந்ததே. வெள்ளியம் பலத்திலே வித்தை காட்டும் நாதனை கண்ட மீனாள் கண்களில் காதல் பொங்கப் பணிந்தனள். கையல் விழியின் அழகினனே கண்ட ஈசன் மயங்கினன் மயிலவளை கவரவே எழில் வடிவம் கொண்டனன். சுந்தரனாய் மாறினன் சொக்கலிங்கம் ஆகினன் கண்ட தேவி மயங்கினள் காஞ்சனையும் மகிழ்ந்தனள். இவளைப் போன்ற அழகியை உலகோர் கண்டதில்லையே அழகில் சொக்கி ஈசனும் அன்றே சொக்கனாகினான். அண்ணன் மாலும் பிரம்மனும் மகிழ்ந்து மதுரை மண்ணிலே பெருமை பொங்கத் திருமணம் முடித்திடவே விரைந்தனர். புரோகிதமும் செய்திட பிரம்மதே